மக்களே, கொக்கோ பார்த்தீங்கன்னா வரல. இவர் பார்த்தீங்கன்னா கம்முன்னு தூங்கிங்கிறாரு. கொக்கோ வந்தான்னு வச்சுக்கேன் விடமாட்டான் இவனை. அதனால் இப்போ கொக்கோவுக்கும் இவனுக்குமே நிறைய போட்டி பொறாமைலாம் இருக்குது. இப்போ பாருங்களேன், கொக்கோவை கூப்பிட்றேன், இவர் பார்த்தீங்கன்னா எங்களை பார்ப்பார், அவனை ஏன் கூப்பிட்ற அப்படின்ற மாதிரி. பாருங்களேன், கொக்கோ கொக்கோ பா பா பா, கொக்கோ கொக்கோ வாடா, கொக்கோ எங்கே இருக்க, வா வா வா, பிளாக்கி வேணா வா. பார்த்தீங்களா, கொக்கோ எங்ககிட்ட வரக்கூடாது, அவ்வளோ பொறாமை பிடிச்சவன் இவன். திருட்டு பையன், திருட்டு முழிக்கிறான் பாரு. டேய் பிளாக்கி, டேய் அவ்வளோ பொறாமையா உனக்கு? கொக்கோ திருட்டு முழிக்கிறான் பாரு. கொக்கோ வந்தால் உனக்கு பொறாமையாக இருக்குல்ல. நான் கொக்கோவை தூக்கக்கூடாது.